செய் வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீது கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மகாபிரசாதி சொல்றேன், பட் மேம் 2 minutes மேம். இது டெய்லி சொல்றது சொல்லிடுறோம். ஆனா நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ண போறது இல்ல, ஏன்னா நீங்க எல்லாம் பயாடா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. महाप्रसादे गोविन्दे नाम ब्राह्मणी वैष्णवे स्वल्प पुण्यव्रतं राजन् विश्वसो नैव जायते. हरे कृष्णा. महाप्रसादे गोविन्दे नाम ब्राह्मणी वैष्णवे स्वल्प पुण्यव्रतं राजन् विश्वसो नैव जायते. शरीरा विद्या जल जोदेन्द्रियो तले कल जीवे पहले विषय सागरे तारे मध्य जिग्वती लोभ मोह सुदुर्मति ताके जेटे कठिन संसारे. शरीरा विद्या जल जोदेन्द्रिया ताके कल जीव पहले विषय सगोरे तारे मध्य जिग्वती लोभ मोही सुदुर्मति ताके जेटे कठिन संसारे. कृष्ण बारोदोय मोय गोरी बारे जिग्वजाई स्वप्रसाद अन्न दिलो बाई से अन्नामृता पावो राधा कृष्ण गुण गावो प्रेम डाको चैतन्य निताई. कृष्ण बारोदोय मोय गोरी बारो जीवजाई अन्नामृत कावो राधा कृष्ण गुण गावो चैतन्य निताई. ரெண்டாவது பேரா வெறும் விஜயகுமாரி மாதாஜி அண்ட் பிரேமா மாதாஜிக்கு உண்டிதான் தெரியுது. நம்ம டிசம்பர் 1 ஸ்டார்ட் பண்ணோம் இந்த மந்த். ஏன்னா ஜனவரி 1 இந்த பிரசாதம் சொல்லிட்டு தான் எடுக்கணும். எல்லாருமே இந்த கிளாஸ் உண்டி பத்தா பராது, வீட்டுக்கு போயும் புக் ஓபன் பண்ணணும். ஏன்னா நம்ம யாருக்குமே அவ்வளோ ஞானம் இல்ல, பட் எஃபர்ட்ஸ் கொஞ்சமாவது போடணும், அப்பதான் வரும். நம்ம ஸ்ரவணம் இம்பார்ட்டன்ட், பட் ஒரு தடவை ஸ்ரவணம் கேட்டு அப்படியே சொல்றதுக்கு நம்ம சத்தியயுகத்துல இல்ல கலியுகத்துல இருக்கோம். அதனால பிளீஸ் எல்லாரும் போய் படிங்க. ஏன்னா இது ஒண்டிதான் நம்ம எல்லாருமே ஜாயிண்டா எடுத்த டிசிஷன். பிரசாதம் சாப்பிடுறதுக்கு முன்னாடி, ஹானர் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 8-12 லைன் சொல்றோம். அதுல ஆல்ரெடி 4 லைன் நமக்கு தெரியும். இன்னொரு 4 லைன் 1.5 மாசமா படிச்சுட்டு இருக்கோம். 1 மாசமா இது படிச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் ஸ்கிரீன் ஷேரிங் நிறுத்திட்டேன். ப்ளீஸ் கொஞ்சம் படிச்சிடுங்க. ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு படிங்க, தப்பு இல்ல. பட் 3 தடவை ஒரு நாள் நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா 3ஆவது நாள் வந்துடும். சரிங்களா? தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி, ராதிகாமா மேம், அது நீவு அந்த பக்தி வைபவ்ல அட்மின்ஸ் மட்டும்தான் அது பண்ண முடியாது. ரிப்ளை என்ன பண்ண முடியாது மேம்? பக்தி வைபவ்ல sorry I didn't realize. Yeah, understood. I got lot of messages for what you do na, you put one what is that 2 days option, ஒரு ஏதோ ஒரு ஃபார்ம் மாதிரி குடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டு தேவையில்ல மேம். நமக்கு 7th தான் வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மெஜாரிட்டி ரிப்ளை பண்ணிட்டாங்க 7th தான் முடியும்னு. சோ நான் பிரான் சேத்தன்யா பிரபுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன். அதுக்கு அப்புறம் இட்ஸ் இஸ் கால் whether he is doing or not. Okay. And இத முடிச்சிட்டு நான் இன்னைக்கு I will call you ma'am. Password has to be updated for me in the tab and mobile. I think mine is getting your name only now. எனக்கு I think the number of devices is more. எந்த நேம் இருக்கோ அதுதான் it is taking. சாரி, பட் இன்னும் இந்த லைவ் போறதுக்கு எனக்கு அப்ரூவல் வரல. அதுக்கு உங்களோட மெயில்ல இருந்து பின்னும் மெசேஜ்ல இருந்து பின்னும் வேணும். அது லைவ் லேப்டாப்ல தான் இருக்கு. சோ இதுல இருந்து நான் லைவ் ஆற கிரெடென்ஷியல்ஸ் பண்ணனும். அந்த பேர் நீங்க மாத்திடுங்க. ஐ திங்க் பை மிஸ்டேக் எனக்கு காட்டுது போல இருக்கு. நீங்க அந்த இது ஒண்டி எனக்கு சார்ட் பண்ணிடுறேன் நான், so that recording becomes easier. Okay, done ma'am. Thank you ma'am. Okay, thank you. I'll leave ma'am. Hare Krishna. Yeah, thank you. Hare Krishna mataji, pranam mataji. நான் இன்னைக்கு சைத்தன்யா கிளாஸ் இருக்க மாட்டேன், சோ நீங்க ரிவைஸ் பண்ணிக்கோங்க 10:30 க்கு. மோஸ்ட்லி இருக்க மாட்டேன். ஹரே கிருஷ்ணா. இனி பெர்மனன்ட்டா காலையிலே வெச்சிரலாம்னு நினைச்சிட்டியாப்பா? Good to continue in the morning only. 10 மணி. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya.
नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जायमुदीरयेत् नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवतसेवया भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள். हरे कृष्ण माता हरे कृष्ण माताजी नमस्कार. हरे कृष्ण माताजी. हरे हरे कृष्ण कृष्ण माताजी नमस्कार माताजी. हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण. जय राधा. जय राधा माधव कुंज बिहारी जय माधव कुंज विहारी जय राधा माधव कुंज कुंज विकारी जय गोपी जन वल्लभा जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा. माताजी साउंड केकला माताजी. கேட்கல மாதாஜி சரியா. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन व्रजन रञ्जन यशोदनन्दन यमुनतीरा यमुना तीरावनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज विहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज विहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन
यशोदनन्दन व्रजनन्दन यशोदनन्दन व्रजनरञ्जन यशोदनन्दन व्रजनरञ्जन यमुनातीरावनचारी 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 जय राधा माधव कुंज बिहारी कुंज बिहारी जय राधा माधव कुंज कुंज बिहारी हरे कृष्णा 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 हरे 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 राम कृष्ण हरे कृष्ण राम हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम कृष्ण राम राम हरे कृष्ण हरे வாய்ஸ் சரியா வரல மாதாஜி. பாதிதான் வருது, பாதி हरे நின்னு போகுது. कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम कृष्ण राम हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण माता जी हरे कृष्णा ब्रेक आगे வருது மாதா हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी வாழ்க வளமுடன் மாதா हरे कृष्ण माता जी இந்த பாட்டு பாடும்போது மட்டும் உங்க हरे வாய்ஸ் அப்படியே பிரேக் ஆயிடுதுங்க மாதாஜி, கேட்கவே பிரேக் மாட்டேங்குது. இப்ப கேக்குதுங்களா? இப்ப கேக்குதுங்க மாதாஜி, அந்த பாட்டு பாடும்போது மட்டும் பாடுறப்ப கேட்கவே பாதிதான் கேக்குது மாதாஜி, பாதி கேட்கறது இல்ல. ஓகே ஓகே हरे कृष्ण நோ माता जी ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ண மாதா மேபி லோ வாய்ஸ்ல பாடுறதுனால அப்படி கேட்டுக்கலாம். நோ இஷ்யூஸ். இப்ப கேக்குது இல்லைங்களா? நல்லா பேசுறது நல்லா கேக்குது இல்லைங்களா? ஹரே பேசுறது இப்ப நல்லா கேட்கறது. கேக்குது மாதாஜி. நல்லா அப்ப கேக்குது. வந்து பாதி சவுண்ட் கேக்கும், பாதிக்கு மேல ஒண்ணுமே கேட்கல. நீங்க அசைக்கிறது மாத்திரம் தான் தெரியுது எங்களுக்கு. ஓகே ஓகே நோ இஷ்யூஸ். தேங்க்யூ. மேபி அது மாடுலேஷன் இஷ்யூ இருக்கலாம். ஏன்னா கனெக்ஷன் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. அதனால ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு நாம 13வது அத்தியாயத்தை 13வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். ஸ்ரீ பகவான் உவாச்ச யோக ஆத்யாத்மிக பும்சாம் மதோனியாசயோஷய மே அத்யந்தோபதி பரதிர்யத்ர சுஹ கஷ்ய சுகஷ்ய ச. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி வாசி.
हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। श्री भगवानुवाच योग आध्यात्मिक पुंसां मधो निश्चेयसाय मे आत्यन्तोपरदिस्यत्र तुकस्य च सुखस्य च. ஸ்ரீ பகவானுவாச்ச பரமபுருஷ பகவான் கூறினார், யோக யோகமுறை ஆத்தியாத்மிக ஆத்மாவுடன் உறவுடைய பும்சாம் வாழும் உயிரினங்களின் மதகா ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நிஷ்ரேயசாய இறுதியான நன்மைக்காக, மே என்னால், அத்தியந்த முழுமையாக, உபரதி பற்றின்மை, எத்திர எங்கு, துக்கஸ்ய துன்பத்திலிருந்து, ச மற்றும் சுகஸ்ய இன்பத்திலிருந்து, ச மற்றும். மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவான் பதிலளித்தார், உயிரினத்தின் இறுதியான நன்மைக்காக உள்ளதும் பகவானுக்கும் தனிப்பட்ட ஆன்மாவிற்கும் தொடர்பு ஏற்படுத்துவதும் ஆகிய யோக முறை சிறந்தது. இவ்வுலகில் இன்பம் துன்பம் இவற்றிலிருந்து பற்று அது என்னது, பற்று அறுதா பற்றறுத்துன்னு அர்த்தம். அதாவது கட்டிங் ஆஃப் த பற்றை அகற்றுவது, அறுத்தறது. பற்று அறுத்தற்கு உதவி புரியும் யோக முறையே மிகவும் உயர்ந்ததாகும். பொருளுரை. இந்த உலகில் எல்லாரும் உலகியல் இன்பம் பெற முயற்சி செய்கின்றனர். ஆனால் நமக்கு சிறிதளவு ஜட உலக இன்பம் கிடைத்தவுடன் அதனோடு துன்பமும் உள்ளது. இந்த ஜட உலகில் ஒருவர் கலப்படம் இல்லாத இன்பம் பெற முடியாது. ஒருவரிடம் இருக்கும் எந்தவித இன்பமும் துன்பத்தாலும் மாசுபடுத்த பெற்றது. சான்றாக, நாம் பாலை குடிக்க விரும்பினால் பின்னர் ஒரு பசுவை பாதுகாத்து அது பால் தர தகுதி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். பால் குடித்தல் மிகவும் நல்லது, அது இன்பமானதும் ஆகும். ஆனால் பால் குடிக்க வேண்டும் என்பதற்காக ஒருவர் பல தொல்லைகளை ஏற்க வேண்டும். பகவானால் இங்கு குறிப்பிடப்பட்டது போல யோக முறை இவ்வுலக இன்பத்தையும் இவ்வுலகின் துன்பத்தையும் போக்கவே உள்ளது. கிருஷ்ணரால் பகவத்கீதையில் கற்பிக்கப்பட்டது போல சிறந்த யோகம் பக்தி யோகம் ஆகும். ஒருவர் சகிப்புத்தன்மையுடன் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். ஜட உலக இன்பம் அல்லது துன்பத்தால் தொல்லை அடைதல் கூடாது என்று பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜட உலக இன்பத்தால் தான் தொல்லைக்கு ஆளாவதில்லை என்று கூறலாம். ஆனால் ஒருவர் ஜட உலக இன்பம் எனப்படுவதை அனுபவித்த பின்னர் ஜட உலக துன்பமும் பின்தொடரும் என்பது அவருக்கு தெரியாது. இதுவே இவ்வுலகின் சட்டமாகும். யோக முறை ஆத்மாவின் விஞ்ஞானம் என்று பகவான் கபிலர் குறிப்பிடுகிறார். ஒருவர் ஆன்மீக படித்தரத்தில் முழுமை அடைவதற்காக யோக பயிற்சி செய்கிறார். ஜட உலக இன்பம் அல்லது துன்பம் பற்றிய கேள்வியே இல்லை, அது தெய்வீகமானது. அது எவ்வாறு எல்லாம் கடந்த தெய்வீகமானது என்பது குறித்து பகவான் கபிலர் விளக்குவார். ஆனால் தொடக்க நிலை அறிமுகம் இங்கு தரப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச யோக ஆத்யாத்மிகः பும்சாம் மதோனீஹ ஸ்ரேயாஷ்டய மே அத்யந்தோபரதிர்யத்ர தூஹ கஷ்யஸ்ய சுகஸ்ய ச. ஸ்ரீ பகவானுவாச்ச. பரமபுருஷ பகவான், அதாவது இதுவரைக்கும் தேவஹூதி அவரை புகழாரங்கள் சூட்டினால் தனக்கு என்ன வேண்டும் என்பதையும் அந்த இடத்துல பகவானிடத்தில் பிரார்த்தித்து கொண்டாள், சமர்ப்பணமும் செய்திருக்கிறாள். தன்னையே சரணாகதி என்ற நிலையில எடுத்து சென்று விட்டாள் தேவஹூதி. சோ முன்னாடி இருந்த அந்த சிறு அகங்காரமும் தன்னை விட்டு வெளியேறிய பின் இப்போ முழுமையாக சரணாகதி அடைந்திருக்கின்றேன் என்று தன்னை பற்றியான நிலையை பகவானிடத்தில் சமர்ப்பித்து மேலும் தனக்கு என்ன வேண்டும் என்பதையும் அவள் வெளிப்படுத்தினாள் முந்தைய ஸ்லோகத்துல. அதை கேட்ட பிறகு மகனாக அவதரித்த, அதாவது கபில தேவர், பகவான் உவாச்ச. இங்கே பகவான் அவர்தான். அவர் என்ன எடுத்துரைக்கிறார் என்பதை வரக்கூடிய பதங்கள்ல நாம பார்க்கலாம். யோக ஆத்தியாத்மிக, அயோக முறை இல்லையா? யோக என்றால் யோக முறை, ஆத்தியாத்மிக என்ற ஆத்மாவுடனான உறவு இல்லையா? இந்த உடல், ஆன்மா மற்றும் அந்த பரம்பொருள், இந்த மூன்றுக்கு இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் இல்லையா? உறவு முறை என்ன? பும்சாம், இந்த வாழும் ஜீவன்கள். ஆக்சுவலி மதக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நீஹ அதாவது ஸ்ரேயாசய அதாவது இறுதியான நன்மைக்காக, அதாவது ஃபைனல், அதாவது ஒவ்வொரு உயிர் வாழ்க்கைக்குமே இறுதியான நன்மை எதுன்னா எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பாதங்களை சேர்வதுதான் இல்லையா? அந்த திருப்பாதங்கள் எப்பொழுதுமே நம்ம நிறைய விஷயங்கள்ல கமலம் கமலம் அப்படிங்கிறதுதான் நம்ம சொல்றோம் இல்லையா? ஏன் சொல்றோம்னு எப்பயாவது நம்ம யோசிச்சோமா? நம்ம
சோ கமலம் என்பது முதலில் வந்து பிரம்மரை வந்து படைக்கும் பொழுது கர்ப்போத கஷாய விஷ்ணுடைய நாபிலிருந்து எழுந்ததே கமலம். அதனாலதான் பகவானுடைய கண்களுக்கு தாமரை கண்கள் என்று பெயர் இல்லையா. அவருடைய ரூபமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம தாமரைக்கு வந்து ஒப்பிடுகின்றோம். அவருடைய திருப்பாதங்களை வந்து தாமரை பாதங்கள் என்று சொல்கின்றோம். எதற்குன்னா முதலில் படைத்தது எதுன்னா தாமரை இல்லையா. அவரால் படைக்கப்பட்டது முதலில் தாமரை. அண்டங்கள் படைத்தாலும் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே படைக்கப்படும் பொழுது அவருடைய நாபியிலிருந்து முதலில் எழுந்து வந்தது கமலம் இல்லையா. மே என்னால் அத்தியந்தக முழுமையாக உபாரித பற்றின்மை எத்திர எங்கு து கஷ்யக துன்பத்திலிருந்து துக்கஷ்யக சா மற்றும் சுகசேய அதாவது இன்பம் துன்பம் இல்லையா மற்றும். சோ இங்க எந்த இன்பத்தையும் துன்பத்தையும் நாம் அனுபவித்தாலும் அது எல்லாமே தற்காலிகம் தான். இப்போ ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறோம்னா அதுக்கு துன்பமும் வந்து வரும் கண்டிப்பா. இல்லை ரொம்ப கடின உழைப்பு செய்துதான் அதுக்கப்புறம் தான் இறுதியில நாம இன்பத்தை அனுபவித்திருப்போம் இல்லையா. சோ வித்தவுட் எஃபர்ட் எந்த ஒரு செயலுமே ஆக்கமின்றி எந்த ஒரு செயலையும் நாம வந்து அதாவது என்ஜாய் பண்ண முடியாது இல்லையா. அதனால உழைப்பு கூட நம்ம வந்து கடின உழைப்பு கூட அது கூட வந்து நம்ம சரீரத்திற்கு நாம வந்து நிறைய செயல்பாடுகளை வந்து கொடுக்கின்றோம். எல்லா சமயத்திலுமே நம்ம அதாவது ரொம்ப சுகமாகவா நம்முடைய சுமையை ஏற்று செல்கின்றோம். சில சமயங்களில் நமக்கு விரக்தி கூட வருகின்றது இல்லையா. அதுதான் மனிதனுடைய இயல்பும் கூட. அதைதான் இந்த இடத்தில் மீண்டும் வந்து பரமபுருஷ பகவானான கபில தேவர் இந்த எடுத்துரைக்கிறார். உயிரினத்தின் இறுதியான நன்மைக்காக உள்ளதும் அதுக்கப்புறம் பகவானுக்கும் தனிப்பட்ட ஆன்மாவிற்கும் தொடர்பு ஏற்படுத்துவதும் அப்படின்னா இந்த கஷேத்திரம் இல்லையா மற்றும் இந்த உடல் மற்றும் ஆன்மா மற்றும் இந்த பரம்பொருள் இந்த மூன்றுக்குமே வந்து இணைப்பு ஏற்படுத்துவது எது, அதாவது யோக முறையாகும். அதுதான் வந்து பக்தி யோகம் ஆக்சுவலி. சோ இந்த உடல்ல ஆன்மா குடிக்கொண்டு இருக்கும் பொழுது மட்டும்தான் நன்னிலை அடைவதற்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதை தவிர்த்து அது ஸ்டாண்ட் ஸ்டில்லா இருக்கக்கூடிய பொசிஷன் எந்த செயலற்ற தன்மையில இருந்தால் எந்த ஒரு முன்னேற்றமும் அந்த உயிர்வாழியினுடைய நிலையில ஏற்படாது. சோ அப்போ எப்படிப்பட்ட காலகட்டங்கள் இருக்கும், நாம மரணித்து இன்னொரு ஜென்மத்தை ஏற்கக்கூடிய வேறு ஒரு உடலை தரிப்பதற்கு இடைப்பட்ட காலம் இல்லையா, அது ஒன்று. அந்த சமயத்துல வந்து உடலற்ற நிலை வெறுமனே சூக்ஷ்மம். அப்படி இருக்கும் பொழுது வந்து அந்த ஆன்மால எந்த முன்னேற்றமும் இருக்காது. மேலும் பிரளயம் வரும்பொழுதும் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. சோ இதெல்லாமே இந்த மூன்றுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த யோக முறைதான் வந்து மிக மிக சிறந்த ஆத்தியாத்மிகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இவ்வுலகில் இன்பம் துன்பம் எல்லாமே நம்ம வந்து கண்டிப்பா வந்து போகும் இல்லையா. ஆனா அதன் மீது நாம இன்பம் வரும்பொழுது அகங்காரத்தையும் துன்பம் வரும்பொழுது துவண்டு விடக்கூடிய நிலையும் நாம நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நம்பிக்கையும் நாம என்றைக்கும் இழக்கக்கூடாது இல்லையா. பற்று அறுத்தருக்கு உதவும் புரியும் யோக முறையே மிகவும் உயர்ந்ததாகும். அப்படின்னா டிட்டாச்மெண்டோட இருக்கிறது. அதாவது இன்பம் வந்தாலும் அதை கண்டு ரொம்பவுமே மேன்மை அடைய வேண்டிய அவசியமும் கிடையாது. துன்பம் வந்த பிறகு உலோகத்துல நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கஷ்டம்னு நாம நமக்கே நம்ம வந்து செல்ஃப் சாரோ இல்லையா, நம்மளை பார்த்து நமக்கே ஒரு பரிதாபம் வர மாதிரி ஒரு ஃபீலிங். உண்மையிலே அதெல்லாம் தேவையே கிடையாது. எல்லோருமே இந்த பிரபஞ்சத்துல வந்து சங்கடமான சூழலை எதிர்கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னன்னா சூழ்நிலைகள் மட்டும்தான் வெவ்வேறு. அதனால வந்து அதை பக்குவமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் யோக பயிற்சியின் மூலியமா தான் வரும். அந்த யோக பயிற்சி எதுன்னா பக்தி யோகம். அதை பத்தி விளக்க உரையில ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அழகாக எடுத்துரைக்கிறார். இந்த உலகில் எல்லோரும் உலகியல் இன்பம் பெற, அதாவது இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட இன்பத்தை பெற முயற்சி செய்கின்றோம். இல்லை என்று நாம் யாருமே சொல்ல மாட்டோம். ஏன்னா வாழும் காலம் வரைக்குமே நாம அட்லீஸ்ட் ஒரு நிறைவா வாழக்கூடிய அந்த நிலையை வந்து ஏற்படுத்திக்கணும் இல்லையா. அது 10 கோடி சம்பாதிக்கிறோமோ இல்ல 10 ரூபாய் சம்பாதிக்கிறோமோ அது அவரவர்களுடைய மனநிலை பொறுத்து. சோ 10 ரூபாய் சம்பாதித்தாலும் கூட மன திருப்தி கொள்ளக்கூடியவர் இருக்கிறார்கள். 10 கோடி வந்தாலும் கூட வந்து மன திருப்தியற்ற நிலையில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. இது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் இல்லையா. சோ எவ்வளவு அதிகமா எதிர்பார்ப்புகளை வச்சிருக்கோமோ அவ்வளவு நம்ம வந்து சங்கடத்துலதான் இருப்போம். சோ அதனால சிம்பிளா வாழ்றதுன்னா மனதளவுல வந்து எல்லாத்தையுமே வந்து சிம்பிளா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வந்து அபிவிருத்தி செய்தா அதை நம்முடைய வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில நாம் அதை வந்து செய்து காட்ட முடியும். முதலில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அதுதான் ரொம்ப முக்கியம். கூறிய யோக முறை மிக உயர்ந்தது என்று இந்த இடத்துல, அதாவது பக்தி யோகம் தான் மிக சிறந்தது என்று இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ சிறிதளவு ஜல உலக மின்மம் கிடைத்தவுடன் அதனோடு துன்பமும் உள்ளது. அதுக்கு 100% ரைட் இல்லையா.
இந்த ஜட உலகில் ஒருவர் கலப்படம் இல்லாத இன்பம் பெறவே முடியாது. இந்த உலகமே வந்து குறையுடைய அதாவது செயல்பாடுகளோட தான் இருக்கிறதே. ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் ஒரு குற்றம் என்பது இருக்கும். அதற்கான துன்பத்தையும் நாம அது சிறியதாளவோ இல்ல பெரிய அளவிலையோ நாம வந்து கண்டிப்பா அதாவது ஃபேஸ் பண்ணதான் வேணும் இல்லையா? அதை எதிர்நோக்க தான் வேண்டும். இன்பமும் துன்பதாலும் மாசுபற்ற, அதாவது எந்தவித இன்பமும் துன்பத்தினால் வந்து மாசு, அதாவது கண்டாமினேஷன் இல்லையா? சோ இப்போ ஒரு இன்பமான ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட்ல வந்து ஒரு துன்பமான ஒரு இது வந்து லேயர் வந்து கண்டிப்பா இருக்கும். ஏன்னா எப்ப நாம இன்பம் வந்து பௌதீகத்துல இருந்து நாம் செயல்படுத்துகின்றோமோ, பௌதீக லாபத்திற்காக நாம் பௌதீக இன்பத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ, அப்ப ஆட்டோமேட்டிக்கலி அதனோட உட்புகுந்து இருக்கிறது என்னன்னாக்கா, முன்னாடியே நாம துன்பத்தை அனுபவித்திருக்கலாம், அதனுடைய விளைவாக இப்ப இன்பத்தை அனுபவிக்கலாம். இல்லை, இந்த இன்பத்தை அனுபவித்து பின்னாடி நாம வந்து துன்பத்தையும் நாம ஏற்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இந்த மாதிரி இதுதான் வந்து இந்த பிரபஞ்ச வாழ்க்கையினுடைய நிலை இந்த இக உலகத்துல. சான்றாக நாம் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பாலை குடிக்க விரும்பினால் பின்னர் ஒரு பசுவை பாதுகாத்து அது பால் தர தகுதி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு பசும்பால் குடிக்கணும்னா நமக்கு பசுவை வந்து வீட்டுல வளர்க்கணும். ஒரு பசுவை வளர்க்கறது அவ்வளவு சுலபமா கண்டிப்பா கிடையாது இல்லையா? அப்ப நந்த மகாராஜ் 9 லட்சம் பசுக்களை எவ்வாறு அவர் வந்து மேனேஜ் பண்ணியிருப்பார் இல்லையா? அதை நாம கண்டிப்பா யோசிக்கணும். அதனால ஒரு பசுமாடையே நம்ம வந்து நம்மளால மேய்க்க முடியாது. மேலும் அதற்கான அதாவது ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் செய்து கொடுக்கவும் நமக்கு அந்த அளவுக்கு மேனேஜ் பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். பால் குடித்தல் மிகவும் நல்லதுதான், பால் வந்து நமக்கு ஆரோக்கியம்தான். ஆனால் பால் குடிக்க வேண்டும் என்பதற்காக ஒருவர் பல தொல்லைகளையும் ஏற்க வேண்டும் இல்லையா? பகவான் இங்கு குறிப்பிட்டது போல யோக முறை இவ்வுலகில் இன்பத்தை வந்து இவ்வுலகின் துன்பத்தை போக்குவதற்காக தான் இருக்கு அந்த பக்தி யோகம் என்பது. ஆனா நாம் என்ன பண்றோம், அதை வந்து பகவத்கீதையிலையும் அதே போல்தான் கூறப்பட்டிருக்கு. சிறந்த யோகம் வந்து பக்தி யோகமா ஆனால் சகிப்பு தொன்மையிடம் இருந்து கொண்டு பயிற்சி செய்ய வேண்டும். அப்பதான் அது நமக்கு வந்து இன்பமாக இருக்கும். அதையே நம்ம ரஜோகுணத்திலேயோ இல்ல தாம்சிக் இயல்பிலோ நம்ம செயல்படுத்தினால் இந்த பௌதீக செயல்கள் கண்டிப்பாக நமக்கு கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி அந்த பாவங்களுக்கு நாம அனுபவிக்கத்தான் வேண்டும். இது கண்டிப்பா அதுதான் இந்த இககுலத்தினுடைய தன்மையும் கூட. அதனால நம்ம தொல்லைகள் எல்லாம் இருக்கும், ஆனா அந்த தொல்லைகளை நாம கிருஷ்ண உணர்வு கொண்டு எதிர்கொள்ளக்கூடிய பக்குவத்தை வந்து நாம வரவழைத்துக்கணும். ரொம்ப முக்கியமானது அது ஆக்சுவலி. ஜட உலகம் இன்பம் அல்லது துன்பத்தால் தொல்லை அடைதல் கூடாது என்று பகவத்கீதையில வந்து குறிப்பிடப்பட்டது இல்லையா? அனைத்தையுமே திருத்துண்டாக செய்யும் பொழுது அந்த இடத்துல நன்மையும் தீமை பற்றி எதையுமே யோசிக்கக்கூடிய மனது வந்து அந்த நபருக்கு இருக்காது. அது நம்ம ஏன்னா நம்முடைய ஆழ்ந்த நினைவுகள் வந்து நாம செயல்படுத்தக்கூடிய அந்த பக்தி யோகத்துல வந்து நம்ம மனசு வந்து நிலை கொள்வதால் நம்மளை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பற்றி பெரிதாக யோசிக்க மாட்டோம். அப்போ அந்த கர்ம பந்தனத்தோடு நாம இணைவது கிடையாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ ஜட உலக இன்பத்தினால் தான் தொல்லைகள் ஆளாவதில்லை என்று கூறலாம். நம்மளாம் நினைக்கலாம், எனக்கு இந்த இதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங், நான் வந்து ரொம்ப ஸ்டேபிள், இல்லை எனக்கு வந்து இந்த பௌதீக உலகத்தினுடைய துன்பங்கள் எல்லாம் எனக்கு கிடையாது, அதுல இருந்து எல்லாம் நான் வெளியே வந்துட்டேன் அப்படிலாம் நாம் நினைக்கலாம். ஆனா ஒருவர் அந்த யோகத்தில் வந்து சமாதி நிலையில் வந்து நிலை கொள்ற வரைக்குமே கண்டிப்பா வந்து முடியாது. தொல்லைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஜட உலக இன்பமும் துன்பமும் வந்து பின்தொடரும். அனுபவித்த பின்னர், அதாவது நன்மையை அனுபவித்த பின்னருக்கு துன்பம் வந்து கண்டிப்பாக அந்த கியூல வந்து சேரும், மீண்டும் பின்தொடரும் என்பது அவருக்கு தெரியாது. இதுவே இவ்வுலகினுடைய லா ஆஃப் நேச்சர் வந்து இதுதான். நாம் எதை விதைக்கின்றோமோ அதை மட்டும்தான் நம்மளால அறுவடை செய்ய முடியும். அததான் இந்த இடத்துல மீண்டும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் யோக முறை ஆத்மாவின் விஞ்ஞானம். யோக முறை பக்தி யோகத்துல வந்து நம்ம ஆத்ம விஞ்ஞானத்தை பற்றி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நாம யாரு, நாம என்ன எதற்காக இங்க இருக்கின்றோம் இல்லையா, எவ்வாறு இயங்கி கொண்டிருக்கின்றோம், நம்மளை எவ்வாறு அடையாளம் காண்பது, இப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே நமக்கு ஏற்படும். அதற்கான பதில்களையும் வந்து வழங்கப்படும். அதாவது இந்த சாங்கிய தத்துவத்துல வந்து பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வந்து கபில முனிவர் வந்து எடுத்துரைக்கிறார். மேலும் பகவான் ஒருவர் ஆன்மீக படித்தளத்தில் முழுமையாக அடைவதற்கு யோக பயிற்சி வந்து செய்கிறார் இல்லையா? பெர்மனண்டா அந்த இதுல வந்து யோக பயிற்சியில வந்து நிலை கொள்ளணுன்றதுக்காக, அதாவது பர்சனலா வந்து அவங்களுடைய பயிற்சி என்பதும் இருக்கின்றது. நாம எல்லாம் கூட வந்து சிரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் வந்து பண்ணிட்டுதான் இருக்கும் இல்லையா? அதுதான் பயிற்சி எல்லாமே.
ஜட உலகம் இன்பம் அல்ல துன்பம் பற்றி கேள்வியிலேயே இல்லை. அதாவது இங்க நன்மை தீமை பற்றி நம்ம கேட்கறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அது தெய்வீகமானது. எதுனாக்கா நம்ம யோகத்தில் நிலை பெறும் பொழுது தெய்வீகமான நிலை வந்து இது எவ்வாறு எல்லாம் கடந்த தெய்வீகமானது என்பதை நெக்ஸ்ட் வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வந்து கபில தேவர் வந்து எடுத்துரைக்க போகிறார். நாம் அந்த ஆகநாள் தொடக்க நிலை அறிமுகம் என்பது இங்கு தரப்பட்ட ஒன்லி ஃபார் இன்ட்ரடக்ஷன் வந்து அதை பத்தி பேசப்பட்டிருக்கு. பட் பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வந்து இதை பற்றி வந்து கண்டிப்பாக வந்து அதாவது பேசப்படும். கபில முனிவரால் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படும். எஸ், நெக்ஸ்ட் பிரேமா மாதாஜி அடுத்த ஸ்லோகம். தம் இமம் தே பிரவக்ஷ்யாமி யம் ஆவே அவோஷம் புராணகே ரிஷீனாம் ரேஷோரதுஹு காமான் யோகம் சர்வாங்க நைபுணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தம் இமம் தே பிரவக்ஷ்யாமி யம் ஆவோசம் புராணகே ரிஷீனாம் ஸ்ரோத்து காமானாம் யோகம் சர்வாக நைபுணம். தம் இமம் அந்த தே உங்களிடம் பரிவக்ஷ்யாமி நான் விளக்குவேன் எம் எந்த ஆவோசம் நான் விளக்கினேன் அவோசம் நான் விளக்கினேன் புறா முன்பு அனக்கே ஓ பக்தியுள்ள அன்னையே ரிஷி நாம் முனிவர்களுக்கு ஸ்ரோத்து காமானாம் கேட்க விரும்பி யோகம் யோக முறை சர்வ அங்க எல்லா விதத்திலும் நைபுணம் பயனுடையதும் செயல்முறை சார்ந்ததும். மொழிபெயர்ப்பு. ஓ மிகுந்த பக்தியுள்ள அன்னையே, நான் முற்காலத்தில் சிறந்த முனிவர்களுக்கு விளக்கிய அந்த பழமையான யோக முறையை இப்போது உங்களுக்கு விளக்குவேன். அது எல்லா விதத்திலும் பயனுடையதும் செயல்முறை சார்ந்ததும் ஆகும். பொருளுரை. பகவான் யோகத்தினை புதியதாக உருவாக்கவில்லை. சில சமயம் யாரேனும் ஒருவர் பகவானின் அவதாரம் ஆகிவிட்டார் பரமசத்தியத்தின் புதிய சமய நோக்கை விவரமாக கூறுகிறார் என்று கூறப்படுகிறது. ஆனால் கபில முனிவர் பகவானாகவே இருந்த போதிலும் தனது அன்னைக்காக புதிய கோட்பாட்டையே உருவாக்கும் தகுதி படைத்தவராயிருந்தும் நான் அந்த பழமையான முறையை அதை பற்றி அறிய ஆவலுடன் இருந்த சிறந்த முனிவர்களுக்கு விளக்கியதையே இப்போது உங்களுக்கு விளக்குவேன் என்று கூறியதை இங்கு நாம் அறிகிறோம். வேத நூல்களில் ஏற்கனவே மிகச்சிறந்த முறையை நாம் வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்பாவி மக்களை தவறான வழியில் அழைத்து செல்ல புதிய முறை திட்டமிடுவதற்கு எந்த அவசியமும் இல்லை. தற்போது தரமான முறையை மறுத்துவிட்டு யோகத்தின் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட முறை என்ற பெயரில் போலியான ஒன்றை தருவது நாகரீக வழக்கமாகி விட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அப்படின்னா யோகத்துல வந்து நிறைய பரிமாணங்கள் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ரியலைசேஷன் வந்து அவருடைய அதாவது அவரை நம்பி ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரியான இதுல வந்து நிலை பெற்று அந்த மாதிரி இதுல வந்து எடுத்துரைக்கிறார்கள். ஆனா உண்மையிலே இது பழம்பெரும் விஞ்ஞானம். இதை வந்து பகவான் முன்னாடியே வந்து பேசப்பட்டிருக்கிறது. ஸோ இதை எவ்வாறு பகவான் எடுத்துரைத்தாரோ அதை அவ்வாறே நம்ம வந்து எடுத்துரைக்கிறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பக்தி யோகம் என்பது அவ்வாறுதான் அமைத்திருக்கிறது. அஷ்டாங்க யோக பயிற்சிகள் அதெல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஸோ அது வந்து இவர் யாரு பேர் என்னப்பா பதாஞ்சலி முனிவர் வந்து எழுதியிருக்காரு. ஓகே, அந்த பிலாசபி நம்ம யோக தியான பயிற்சிகள் எல்லாமே அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம எல்லாமே செய்யறோம். ஓகே, எல்லா இடத்துலயுமே இது உண்டு. ஆனா என்ன பண்றோம், அதுல பேஸா இருக்கக்கூடிய சிலதெல்லாம் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அதோட என்ன பண்றோம், நமக்கு என்ன முடியறதோ அது எல்லாமே கலந்து நம்ம வந்து அந்த யோக பயிற்சியை செய்ய வைக்கிறோம். ஆனா உண்மையிலே எவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றதோ அதை அவ்வாறே எடுத்துரைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் நம்ம பிரபுபாதர் வந்து பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அப்படிங்கிறத வந்து எழுதியிருக்காரு இல்லையா. சோ அதாவது உள்ளதை உள்ளபடி நாம அப்படியே உணரணும். அதுல எந்த டீவியேஷன் அதாவது கருத்துக்கள்ல வந்து வேறுபாடு இருக்கவே கூடாது. இந்த ஸ்லோகம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதனுடைய பின் பேக்ரவுண்ட் என்னவோ அது அப்படியே வந்து அவரால் வந்து பொருளுரையில வந்து கொடுத்திருக்காரு. அதனால பொருளுரை நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு நிறையவே வந்து விளங்க ஆரம்பிக்கும் இல்லையா. ஸோ நெக்ஸ்ட் தம் இதம் தே பிரவக்ஷ்யாமி யம் அவோஷம் புராணகே
ரிஷீணாம் ஸ்ரோது காமானாம் யோகம் சர்வாங்க நைபுணம் தம் இமம் அந்த தே உங்களிடம் பிரவக்ஷ்யாமி நான் விளக்குவேன் எம் எந்த ஆவேசம் நான் விளக்கினேன் புறா முன்பு அனகே ஓ பக்தியுள்ள அன்னையே ரிஷினா முனிவர்களுக்கு ஸ்ரோது காமான் கேட்க விரும்பி யோகமுறை சர்வ அங்க எல்லா விதத்திலும் அப்புறம் நைபுணம் பயனுடையதும் செயல்முறை சார்ந்ததாகும். செயல்முறையினாலே பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் இல்லையா, நம்ம செயல்படுத்துறது அதுதான். ஓ மிகுந்த அதாவது மதிப்புள்ள பக்தி உள்ள அன்னையை, அதாவது தேவகூதியை பார்த்து கபில தேவர் இவ்வாறு பேசுகிறார். சோ நான் முற்காலத்தில் எவ்வாறு பகவத்கீதை பேசப்பட்டதோ மீண்டும் அது சங்கிலி தொடர்பு விட்டு போன பிறகு அதாவது அர்ஜுனருக்கு அந்த போர் முனையில அதாவது எடுத்துரைத்தார் இல்லையா அந்த பழம்பெரும் விஞ்ஞானத்தை. அதே போன்றுதான் இந்த இடத்துல யோக பயிற்சியும் முன்னாடி தொலைந்து மீண்டும் வந்திருக்கிறத இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. முற்காலத்தில் சிறந்த முனிவர்களால விளங்கிய இந்த பழமையான யோக முறை இல்லையா, வெரி ஏன்ஷியன்ட் இந்த யோக பயிற்சி இப்பொழுது உங்களுக்கு நான் விளக்குவேன், அதை எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படிங்கறத பகவான் இந்த இடத்துல சொல்றார். அதை நாம கேட்டுக்கணும். அது எல்லா விதத்திலுமே பயனுடையும் செயல்முறை சார்ந்ததும் ஆகும். செயல்முறைன்னா நம்ம பிராக்டிக்கலா நம்ம அதை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடிய ஒரு அவகாசம். சோ அதனால அதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணி அதை நம்ம வாழ்க்கையில இந்த ஜீவனுடைய நன்மைக்காக எது நம்ம பெற வேண்டுமோ அதை நாம கண்டிப்பா செயல்படுத்தணும். சோ பகவான் யோகத்தினை புதிதாக இப்ப எதுவுமே உருவாக்கல, அது முன்னாடி இருந்தது. காலப்போக்கள் மறைந்து மீண்டும் அந்த அந்த யோக பயிற்சி முறை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ யார் மூலியமானா கபில முனிவர் மூலியமாக தேவகூதிக்கு வெளிப்படுத்துகிறார். அதை நாமும் இந்த இடத்துல புரிஞ்சுக்க முயற்சி செய்யலாம். சில சமயம் யாரேனும் ஒருவர் பகவானின் அவதாரம் ஆகிவிட்டார் பரமபதத்தின் புதிய சமய நோக்கை விவரமாக கூறுகிறார் என்று கூறப்படுகின்றது. அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு இப்ப நம்ம எப்படி புத்தராக வந்தப்போ அஹிம்சை மட்டும்தான் கொள்கை, வேத சாஸ்திரங்கள் எல்லாம் எடுத்துரைக்கப்படவில்லை. சோ இப்படியே காலம் சென்று விட்டார். வேதங்கள் இருக்கக்கூடிய நிலையை அதாவது யாருக்கும் தெரியாமலே போயிருந்தோம் இல்லையா. அதற்காக தான் ஸ்ரீபாத சங்கராச்சாரியார் அவதரித்தார். அவரும் வேதங்களை எல்லாம் அழகாக அதாவது மீண்டும் ரெஸ்டோர் பண்ணார் இல்லையா. அவர் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த வேதங்களை எல்லாமே நோக்கத்தை நம்ம கண்டிப்பாக வேதங்கள் நோக்கம் எல்லாம் வேதங்களை பற்றி அறிவது, அதாவது பகவானை பற்றி அறிவது. இந்த வேதங்கள் எல்லாம் அவரால் படைக்கப்பட்டது இல்லையா. சோ வேதங்கள் என்பது நம்முடைய ஞானத்தை அபிவிருத்தி செய்யும். அதற்காக தான் வேதங்களை நம்ம வாசிக்கிறோம். சோ அது எல்லாருக்குமே மீண்டும் கொண்டு வரணும்ன்றதுக்காக கபில முனிவருடைய முயற்சி இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம். மேலும் தனது அன்னைக்காக அது புதிய கோட்பாடையே உருவாக்கும் தகுதி படைத்தாராக இருந்தும் கூட அவரால் மீண்டும் இன்னொரு முறை படைக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருந்தாலும் கூட அதை இருக்கிறத நாம கண்டிப்பா ரிட்டென்ஷன் பண்ணணும் இல்லையா. அந்த செயல் தான் செயல்படுத்துகிறார். நான் அந்த பழமையான முறையை அதை பற்றி அறிய அவருடன் இருந்த இந்த சிறந்த முனிவர்களுக்கு விளக்கியதையே இப்பொழுது உனக்கு நான் விளக்குவேன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுக்கெல்லாம் ஆல்ரெடி இந்த யுக தர்மத்தை பற்றி எடுத்துரைத்து வைக்கிறார் இல்லையா. இங்க தர்மம் என்றால் ஒவ்வொருத்தருடைய பரிந்துரைக்க கடமை. அந்த பரிந்துரைக்கப்பட்ட கடமை பக்தியின் தொண்டில் இருந்து கொண்டு செயலாற்றுவதை பற்றி தான் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ அதை அப்படியே மீண்டும் இந்த இடத்துல விளக்க போகிறார். யாருக்கு? தேவகூதிக்கு கபில தேவர் இல்லையா. இந்த இருவருடைய உரையாடலை நாம இந்த இடத்துல பார்க்க வேண்டும். மேலும் வேத நூல்களில் ஏற்கனவே மிக சிறந்த முறையை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். வேத நூல்கள்ல கூட இது இருக்கு. நாம என்ன ஸ்லோகம் சொல்ல போறோமோ அந்த ஸ்லோகம் ஆல்ரெடி வேத நூல்கள்ல இருக்கு என்பதை மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. மேலும் அப்பாவி மக்களை தவறான வழியில் அழைத்து செல்ல புதிய முறையை திட்டமிடுவதற்கு எந்த அவசியமும் கிடையாது. நம்ம நார்மலா செய்யக்கூடிய அன்றாட பூஜை புனஸ்காரங்கள் இல்லையா, இவற்றை நாம் செய்து இறை தொண்டோடு நம்முடைய வழிபாட்டை அதாவது மேன்மையாக எடுத்து செல்லும் போது கண்டிப்பாக நமக்கு ஞான தீபேனா இல்லையா, அதை நம்ம அந்த ஸ்லோகம் கூட படிச்சிருக்கோம். எல்லாம் வல்ல இறைவன் சைத்த குருவாக இருந்து கொண்டு நமக்குள்ளுக்குள்ளேயே அந்த ஞானம் என்னும் அந்த
சுடர்விட்டு எரியும் அந்த விளக்கை வந்து அவர் வந்து படைக்கின்றார். ஸோ அதனால வந்து நம்ம வந்து வெறுமனே ஸ்ரத்தை வேணும். ஸ்ரத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்பாவி மக்களை தவறான வழியில் அழைத்து செல்ல புதிய முறை திட்டமிடுவதற்கு எந்த அவசியமும் கிடையாது. வெவ்வேறு முறைகள் தேவை கிடையாது. பண்டைய கால தொட்டு எவ்வாறு இதெல்லாம் எடுத்து வந்ததோ அதை அவ்வாறே எடுத்து செல்வது என்பது அதுதான் உத்தமமான செயல். மேலும் தற்போது தரமான முறையை மறுத்துவிட்டு யோகத்தின் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட முறை என்ற பெயரில் போலியான ஒன்றை தருவது நாகரீக வழக்கமாகிவிட்டது. இப்ப இருக்கிறது எல்லாமே வந்து அப்படிதான் இருக்கு இல்லையா? ஸோ என்னோடது சிறந்தது, எத்தனையோ ஆச்சாரியாஸ் எல்லாம் இருக்காங்க, அது எல்லாமே போய் நாம் என்ன பண்றோம், தேடி கண்டுபிடிச்சு பண்றோம். ஆனா உண்மையிலே அதுவாறு தேட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆத்ம தன்னுணர்வு பாதையில செல்லும் போது ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதீக நன்மைக்காக தேவையான அனைத்தையுமே வந்து வழங்கப்படும். நம்ம சோ அதாவது கபில தேவர் என்ன எடுத்துரைத்திருக்கிறார் என்பதை வந்து நாம வரக்கூடிய பதங்கள்ல நாம பார்க்கலாம். எஸ், அடுத்து ஆர் விஜயகுமார். ஜெயந்தி மாதாஜியா, ஓகே வாசிங். சேதஹ கல்பஹ அஸ்ய பந்தாய முக்தயே சாத்மனோ மதம் குணேஷு சக்தம் பந்தாய ரதம் வா பும்சி முக்தவே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சேதஹ கல் அஸ்ய பந்தாய முக்தயே சாத்மனோ மதம் குணேஷு சக்தம் பந்தாய ரதம் வா பும்சி முக்தயே. சேத உணர்வு கழு உண்மையில் அஸ்ய அவரின் பந்தாய பிடிப்பதற்காக முக்தையே விடுதலைக்காக சா மற்றும் ஆத்மன வாழும் உயிரினத்தின் மதம் கருதப்படுகிறது. குணேசு இயற்கையின் 3 குணங்களில் சத்தம் கவரப்பட்டு பந்தாய கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்விற்காக ரதம் பிடிப்பு வா அல்லது பும்சி பரமபுருஷ பகவானில் முக்தையே முக்திக்காக மொழிபெயர்ப்பு. ஜடவுலக இயற்கையின் 3 குணங்களால் வாழ்வனற்றின் உணர்வு கவரப்பட்டால் அந்நிலை கட்டுப்பாடான வாழ்வு எனப்படும். ஆனால் அதே உணர்வு நிலை பரமபுருஷ பகவானின் மீது பற்று கொண்டால் ஒருவர் வீடு பெற்றுக்குரிய உணர்வில் இருப்பார். பொருளுரை. கிருஷ்ண உணர்வு நிலைக்கு மாயையின் உணர்வு நிலைக்கும் இடையே ஒரு தனித்தன்மை உள்ளது. குணேசு அல்லது மாயையின் உணர்வு நிலை இயற்கையில் 3 ஜட உலக குணங்களின் பிடிப்பில் ஈடுபட்டுள்ளது. அதன் கீழ் ஒருவர் சில சமயம் சொத்த குணத்திலும் அறிவிலும், சில சமயம் ரஜோகுணத்திலும், சில சமயம் தபோகுணத்திலும் வேலை செய்கிறார். இந்த வேறுபட்ட பண்பு சார்ந்த செயல்கள் ஜட உலக இன்பத்தினை மையம் கொண்டுள்ளதால் ஒருவரின் கட்டுப்பாடான வாழ்வுக்கு அவையே காரணமாகின்றன. அதே சேதக அல்லது உணர்வு நிலை பரமபுருஷ பகவானிடம் கிருஷ்ணனிடம் செலுத்தப்பட்டால் அல்லது ஒருவர் கிருஷ்ண சிந்தனையில் இருந்தால் அவர் வீடு பேற்றுக்கான வழியில் இருக்கிறார் என்று கூறலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, வெரி நைஸ். ஆக்சுவலி ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. சேதக கல்வ அஷ்ய பந்தாய முக்தயே சாத்மனோ மதம் குணேஷு சக்தம் பந்தாய ரதம்பா பும்சி முக்தயே. அதாவது சேதக உணர்வு, அதாவது ஜடமும் சேத்தனம் அப்படின்னு சொல்றது இல்லையா, இந்த சேத்தா அப்படிங்கிறது இதுதான். சேத்தனம் என்பது கான்சியஸ்னஸ், உணர்வு, அதாவது உயிர் உள்ள அதாவது ஜீவன்கள் என்று பொருள் இல்லையா. கலு உண்மையில் அஸ்ய அவரின் பந்தாய பிடிப்பதற்காக முக்தையே அதாவது விடுதலைக்காக சா மற்றும் ஆத்மன வாழும் உயிரினத்தின் மேலும் வந்து மதம் கருதப்படுகிறது. குணேஷு இயற்கையின் 3 குணங்களால் இல்லையா, சக்தம் கவரப்பட்டு பந்தாய அதாவது கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்விற்காக ரதம் பிடிப்பு வா அல்லது பும்சி பரமபுருஷ பகவானில் முக்தையே முக்திக்காக. சோ முக்தி என்பது நாம விடுதலை அடையக்கூடிய தன்மை. நம்ம எல்லாருமே இப்ப கட்டுண்டல தான் இருக்கோம். அது அப்படியே நம்ம மடைமாற்றி வந்து நம்ம விடுதலைக்கான மார்க்கத்திற்கு இட்டு செல்லணும் இல்லையா. ஜட உலக இயற்கையின் 3 குணங்களால் வாழ்வனவற்றின் உணர்வு கவரப்பட்டால் அந்நிலை கட்டுப்பாடான வாழ்வு எனப்படும். ஈர்க்கப்பட வேண்டும். நாம் எவ்வாறு வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழணும் என்பதை தெரிந்து கொண்டாலே அந்த இயற்கையுடைய 3 கடங்கள், அதாவது சத்வம் ரஜஸ் தமஸ், இதனுடைய ரிலேட்டட் வந்து நமக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னன்னா ஆத்தியாத்மிகம், ஆதிபௌத்திகம், ஆத்தேவிகம்.
ஸோ இந்த 3 நாளே நமக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் தான். ஸோ அது எல்லாமே இருந்தாலும் கூட இந்த இடத்துல 3 குணங்கள் வாழ்வினத்தில் உணர்வு கவரப்பட்டால், அதாவது கான்சியஸ்னஸ், எப்ப இந்த 3 குணங்களுடைய உணர்வு மீது நமக்கு கவர்ச்சி வரும்னாக்கா, எது வரைக்கும் நாம எதிர்பார்ப்புகளோட செயல்பட்டு கொண்டிருக்கிறோமோ அப்போ வரைக்கும் அந்த கவர்ச்சி வராது. எப்ப நம்முடைய அது ஹேட்டட்னஸா கூட இருக்கலாம், விரக்தி கூட இருக்கலாம், ஐயோ எந்த சாப்பாடு டேஸ்டியா கொடுத்தா கூட அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது இல்லையா, அப்படிப்பட்ட குணாதிசயங்கள். ஸோ இன்னைக்கு சாப்பாடு இருந்தா, அதாவது அந்த சாரி நம்ம இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள், ஸோ அந்த 3 குணங்கள் வந்து சத்வம் ரஜஸ் தமஸ், இதனால வந்து நம்ம ஈர்க்கப்படுகின்றோம் இல்லையா வாழ்வு. இந்த உணர்வு என்ன பண்ணோம்னா இந்த 3 குணங்கள், சாரி பேசும்போது தவறு வந்துச்சு. ஸோ அதாவது இந்த 3 குணங்களுக்கு மேற்பட்டு நாம வந்து செயல்பாடுகளை நாம் அமைத்து கொண்டால் வழிய நாம இந்த இயற்கையுடைய 3 குணங்களோட வந்து நாம வந்து ஈர்க்கப்படுகின்றோம். அதனால சத்வம் எனப்படுவது சந்தோஷத்தை எதிர்பார்த்து செயல்படக்கூடிய, அதாவது வாழ்நிலை. அடுத்து ரஜோ என்பது பேராசை, காமம், இதை கொண்டு வாழக்கூடிய வாழ்நிலையை வந்து கொடுக்கும். அஜ்ஞானம், ஆவித்யில வந்து உட்கார்ந்து செயல்படக்கூடியது வந்து தாமசிக். எப்போ ஒரு உயிர் வாழி இந்த 3ஐயுமே கடந்து செயல்பட வந்து நினைக்கின்றதோ அதுதான் வந்து உயர்வான நிலை. சோ 3 குணங்களால் வாழ்வனவற்றின் உணர்வு கவரப்பட்டால், உணர்வு அந்த கான்சியஸ்னஸ் அந்த 3 குணங்களுக்கு வந்து ஈர்க்கப்பட்டு விட்டால் அந்நிலை வந்து கட்டுண்ட வாழ்க்கை. எப்போ 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு வந்து அது செல்கின்றதோ அது வந்து நமக்கு விடுதலைக்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. ஆனால் அதே உணர்வு நிலை பரமபுருஷ பகவானின் மீது பற்று கொண்டால் ஒருவர் வீடு பேருக்குரிய உணர்வில் இருப்பார். அப்போ இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய அந்த சுத்த சத்துவ நிலை எப்போ வரும்னா, நாம மனதை வந்து முழுவதுமாக பகவானுடைய திரு பாதங்களில் நாம சமர்ப்பித்தால் ஒழிய நம்மளால அந்த நிலையை வந்து அடைய முடியாது. அதற்கு பக்தி யோகம் தான் வந்து துணை புரிகிறது. சோ கிருஷ்ண உணர்வு நிலைக்கும் மாயையின் உணர்வு நிலைக்கும் இடையில் உள்ள தனித்தன்மை உள்ளது. அதாவது ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ், மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் இல்லையா. அதாவது பௌதீக உணர்வு, ஆன்மீக உணர்வு, இந்த 2த்துக்குமே வந்து தனித்தன்மை உண்டு. பௌதிக உணர்வு வந்து கட்டுண்ட நிலையை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி கிருஷ்ண உணர்வு என்பது நமக்கு விடுதலைக்கான மார்க்கத்திற்கு இட்டு செல்லும். இதுல எந்த டவுட்டும் இருக்காது இல்லையா. இயற்கையின் 3 ஜட உலக குணங்கள் பிடியில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈடுபட்டுள்ளது. இந்த உணர்வு நிலை என்ன ஆகுதுனாக்கா, இந்த இயற்கையுடைய அதாவது 3 குணங்களுக்கு ஏற்றவாறு செயல்படுகிறது. எப்ப இந்த 3 குணங்களுக்கு இடையிலேயே நாம வந்து செயல்படுகின்றோமோ அது வரைக்கும் நாம கட்டுண்ட நிலைதான் பௌதிக உணர்வுலதான் இருப்போம்னு அர்த்தம். எப்ப நாம இந்த இயற்கையுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நம்முடைய தாட் ப்ராசஸ் இல்லையா, அதாவது யோசனை, அடுத்து அதன் மீதே லயிக்கிறது, திங்கிங் இல்லையா, ஃபீலிங், அண்ட் தென் அதாவது டிசைரிங் இல்லையா, லைக்கிங், வில்லிங், இந்த மாதிரி செயல்கள்ல வந்து இந்த மனசு ஈடுபடும் பொழுது அதனுடைய ஈடுபாடு வந்து ஆன்மீகத்தின் தரப்பில் செல்கின்றதோ அது வந்து நமக்கு கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு நம்மள இட்டு செல்லும். அப்படின்னா சத்வம் ரஜஸ் தமஸ் எனும் இந்த 3 குணங்களை கடந்து சுத்த சத்வ நிலைக்கு நம்மள வந்து இட்டு செல்லும். இதுதான் நம்ம அந்த ஸ்டேட்மெண்டுடைய மீனிங். ஸோ தாத்பரியம் இதுதான். ஸோ சத்வ அதிலும் சில சமயம் ரஜோகுணத்திலும் சில சமயம் தமோ குணத்திலும் வந்து செயல்படுகின்றோம். இது இயற்கை இல்லையா. நம்ம பகவத்கீதையில கூட வந்து பாத்தீங்கன்னா குணத்திரய விபாக யோகத்துல வரக்கூடிய ஸ்லோகங்களை படிச்சிருக்கோம். ஒரு சில சமயத்துல வந்து ரஜோ வந்து சத்வத்தையும் தாமசையுமே வந்து ஓவர் ரூல் பண்ணும் இல்லையா, அதிகாரம் செலுத்தும். அதாவது சத்வம், அதாவது ரஜோகுணம். சில சமயத்துல வந்து தாமசிக் குணம் என்ன பண்ணும்னாக்கா ரஜோ மற்றும் சத்வ குணத்தை வந்து ஓவர் ரூல் பண்ணும், அதாவது தோற்கடித்து விடும். அடுத்து சில சமயத்துலதான் வந்து சத்வகுணம் வந்து இந்த அஜ்ஞானமா இருக்கக்கூடிய அந்த தமஸ் குணம் மற்றும் வந்து சத்வகுணத்தை வந்து தோற்கடிக்கக்கூடிய வல்லமை பெற்றது. எப்பவுமே இந்த 3 குணங்களுக்கு இடையில வந்து காம்படிஷன் வந்து நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். அப்ப இந்த மனசு எதன் தரப்பில் வந்து செயல்படணும்னு நினைக்கிறதோ அதற்கேற்றவாறு இந்த போட்டியினுடைய விளைவு வந்து ஒன்று சத்வமா இல்லை ஒன்று ரஜசா ஒன்று தமசா என்பதை எல்லாமே நம்மளால காண முடியும் இல்லையா. சோ ஏதோ ஒரு குணத்திற்கு நாம அந்த செயலை வந்து வெளிப்படுத்தி விடுவோம். சோ பண்பு, சோ இந்த வேறுபட்ட பண்பு சார்ந்த செயல்கள் இந்த 3 குணத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் வந்து ஜடகுல இன்பத்தினை மையமாக கொண்டுள்ளதுதான். இந்த 3 குணங்களோடு செயல்படுகின்றோம்னா நம்ம பௌதீக
எதிர்பார்ப்புகளோட தான் அந்த செயல்களை வந்து செய்திருப்போம் இல்லையா? ஆனா எப்போ இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செயலாக்க நம்ம துணை அதாவது முன்னேறி செல்கின்றோமோ அப்ப நாம பக்தி பாதையில் நாம சென்று கொண்டிருக்கின்றோம் என்று பொருள். சோ அல்லது உணர்வு நிலை, கான்சியஸ்னஸ், உணர்வு நிலை என்றால் நம்முடைய உயிர், அதாவது உணர்வு நிலை பரமபுருஷ பகவானிடம் கிருஷ்ணனிடம் செலுத்தப்பட்டால் அல்லது ஒருவர் கிருஷ்ண சிந்தனையில் இருந்தால் அவர் வீடு பெற்றதற்கான வழியில் இருக்கின்றார் என்று பொருள். அதாவது கோ பேக் டு காட் ஹெட், அதுதான் வீடு பேர் இல்லையா? மீண்டும் பிறவாத ஒரு வரத்தை வந்து ஏற்கக்கூடிய நிலைமையில் அவர் இருக்கிறார் என்ற பொருள். எப்போ நம்ம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட செயலில் நாம ஈடுபடும். நெக்ஸ்ட் ஒரு இந்த ஸ்லோகம் சின்னதா இல்ல பெருசாக. மாதாஜி ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி. கட்டுப்பாடற்ற வாழ்வுக்கும் கட்டுண்ட நிலைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல மாதாஜி? கட்டுப்பாடற்ற வாழ்க்கை, அடுத்து வந்து கட்டுண்ட நிலை என்பது, கட்டுண்ட நிலை என்பது ஒரு உயிர் வாழினுடைய நிலை. ஓகே, அதாவது 2 நிலைகள் ஒரு உயிர் வாழிக்கு. ஒண்ணு விடுதலை எனக்கூடிய அந்த நிலை, இன்னொன்னு வந்து கட்டுண்ட நிலை. எப்போ நாம பௌதிகத்திலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அது அந்த உயிர் வாழி மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய நிலைக்குரிய செயல்களில் ஈடுபடும். அதுதான் கட்டுண்ட நிலை. ஓகே, சோ ஆத்மா கண்டிஷன்டு சோல் அப்படின்னு சொல்லுவாங்க. லிபரேட்டட் சோல், கண்டிஷன்டு சோல் அப்படின்னு 2 உண்டு இல்லையா? சோ எது வரைக்கும் நம்ம பௌதிகத்தையே மையமாக கொண்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒண்ணு சொல்லலாம். இப்போ நம்ம வீட்லயே நம்ம ஐ திங்க் தெர் ஆர் சம் ஸ்லோகாஸ் ஆல்சோ, இந்த ரஜோகுணத்தினுடைய அதாவது தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகத்துல நம்ம அதையும் படிச்சிருக்கோம். அசுர இயல்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 ஸ்லோகம் கண்டினியூஸா வரும் இல்லையா? இன்று என்னிடம் இவ்வளவு இருக்கிறது, இவ்வளவு சம்பாத்தியம் இருக்கிறது இல்லையா? நான் இவ்வளவு ஆஸ்திகளுக்கெல்லாம் உரிமையாளர், இவன் என்னால் கொல்லப்பட்டான், இன்னும் எனக்கு மேலும் எனக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாம் கொல்லப்படுவார்கள். சோ என்ன, அதாவது அவ்வளவு செல்வத்தால் சூழ்ந்து இருக்கக்கூடிய எனக்கு அதே மாதிரி செல்வம் மிகுந்த அந்த உறவினர்களால் சூழப்பட்டு நான் இவ்வளவு இன்புறுகிறேன், பல யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்புறுவேன் அப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? சோ அந்த ஒரு நிலை வந்து நமக்கு அது எக்ஸாக்ட்லி நாம அந்த இடத்துல நம்ம ஏதாவது ஆன்மீகத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல் நாம் செய்கின்றோமா? எல்லாம் வல்ல இறைவனை பற்றி நாம் எண்ணுகின்றோமா? கண்டிப்பா கிடையாது. அங்கே இவன் யஜ்ஞங்கள் தானங்கள் எல்லாம் கூட தனக்கு அந்த புண்ணியங்கள் வரணுன்றதுக்காக செய்யக்கூடிய செயல்கள் தான். சோ இப்படிப்பட்ட இந்த அசுர இயல்பு என்பதே ரஜோகுணத்தினுடைய இதுதான். சோ அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையில ஆவித்யை இன்னும் மோசமான நிலையில் போறது வந்து ஆவித்யை. சோ இந்த 2 குணாதிசயங்கள் இருக்கும் பொழுது நம்ம கட்டுண்ட நிலையில தான் இருக்கும். ஏன் சத்துவகுணம் வந்து ஒரு நன்மையான குணம் தான், ஆனா அதுவும் ஏன் நமக்கு கட்டுண்ட நிலையில ஏற்படுத்துதுன்னா அதுலயும் நாம எதிர்பார்ப்புகள் எதெல்லாம் எதிர்பார்ப்புகளாக வச்சிருக்கிறோமோ, பலன்களை வந்து எதிர்பார்த்து செய்கின்றோமோ அது எல்லாமே கட்டுண்டதுதான். சோ சத்துவகுணத்துல என்ன எதிர்பார்ப்பு? ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதால் நான் தான் வந்து ஞானத்துல மேன்மையா இருக்கேன்றத வந்து அகங்காரத்தை வெளிப்படுத்துவோம் இல்லையா? அதனாலதான் நம்ம அந்த அகங்காரம் என்பதற்காக அந்த ஒரு பண்பினாலேயே நாம கட்டுண்ட நிலையாகிறோம். மேலும் வந்து சந்தோஷத்தை எதிர்பார்ப்போம். ஒரு செயலை செய்வதால் வந்து நமக்கு சந்தோஷம் என்பது கண்டிப்பா கிடைக்கணும். ஆனா நம்ம இங்க ஆற்றக்கூடிய செயல்கள்ல எல்லா விஷயத்திலயுமே சந்தோஷம் கிடைக்கிறதா? கண்டிப்பாக கிடையாது. சுகமும் துக்கமும் 2ம் கலந்த வாழ்க்கையை தான் நாம் இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால வந்து நன்மைகள் தீமைகள் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரணும். எப்பொழுதுமே சுகத்தை எதிர்பார்த்து நம்ம இருக்கவே கூடாது, எப்பொழுதுமே நன்மையே எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. ஆனா சத்துவகுணத்துல இது உண்டு. அவர்கள் எப்பொழுதுமே சந்தோஷத்தை எதிர்பார்ப்பார்கள். அதனாலதான் அவங்க வந்து கட்டுண்ட நிலையில் இருக்காங்க. அதை தவிர்த்து அவர்கள் வேற எதுவுமே கிடையாது. அங்கே அவர்கள் எதிர்பார்ப்பை விட்டுவிட்டால் அப்போ அவங்க வந்து சுத்த சத்தத்துக்கு செல்கிறார். ஓகே, அதுதான் விடுதலை அடைந்த ஒரு உயிர் வாழினுடைய நிலை. சோ 2 கண்டிஷன் அண்ட் அதாவது லிபரேஷன். இன்னொன்னு என்ன சொன்னீங்க மாதாஜி? சோ கட்டுண்ட நிலை, இன்னொன்னு என்ன சொன்னீங்க? கட்டுப்பாடற்ற அப்படின்னு சொன்னாங்க. கட்டுப்பாடு இல்லாத நிலை வந்து கட்டுப்பாடு இல்லாத கட்டுண்ட என்பது நம்ம இந்த உயிர் வாழி அடையக்கூடிய நிலை. ஓகே, நாம செய்யக்கூடிய செயல்கள் கட்டுப்பாடற்ற நிலையில செயல்படுத்துவதும் கட்டுண்ட நிலைக்கு வந்து ஒரு ஜீவனை வந்து தள்ளிவிடும். ஓகே, அதனாலதான் கட்டுப்பாடோட செய்யக்கூடாது. அதாவது இது பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும்ன்றதெல்லாம் இருக்கிறத வந்து அவ்வாறே நாம பின்பற்ற வேண்டும். வரைமுறைகளோட தாந்தோணித்தனமா செய்யாம வரைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு செய்யணும்.
அந்த மாதிரி செய்யலைன்னா இந்த ரெகுலேஷன் கட்டுப்பாடு ரெகுலேஷன் எஸ் கட்டுப்பாடற்ற போது இந்த 4 ரெகுலேஷன்ஸ் எடுத்துக்கோங்க நம்ம இல்லையா. 4 ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலன்னா அது கட்டுப்பாடற்ற வாழ்க்கை தான். ஓகே மாதாஜி விடுதலை எதுவும் வேற வேற தானே மாதாஜி? விடுதலை வேற கட்டுப்பாடு வேற தானே மாதாஜி? ஆமா, கட்டுப்பாடு என்பது அதாவது நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ப்ராசஸ். ஓகே இந்த பௌதிக அவ்வாறு வாழ்வில் நம்ம நம்ம ஃபாலோ பண்ண எஸ் வேண்டியது. நம்ம ரெகுலேஷன் கட்டுப்பாடு என்பது ரெகுலேஷன் இல்லையா. இப்ப நோ எனக்கு மீட் சின்ன ஈட்டிங்கன்னா உதாரணம் நோ சொல்றேன் மீட்டிங். மாதவி. இப்ப ஓகே எங்களை கேக்குறவங்க யாருமே இல்ல, நான் இப்ப தனியா இருக்கேன் அப்படின்னு நான் கண்ட நேரத்துல தூங்கிட்டு கண்ட நேரத்துல எழுந்து என் வேலையை செஞ்சுட்டு இஷ்டத்துக்கு இருந்து சினிமா பார்த்துட்டு அப்படியெல்லாம் இருந்தா அது ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கை. நான் எஸ் யாருமே இல்ல, என்ன சொல்றதுக்கு யாருமே இல்ல, இருந்தாலும் ஆமா நான் கட்டுக்கோப்பா இந்த நேரத்துல இது பண்ணணும் இந்த பண்ணணும் நான் என்னுடைய வேலையை நான் செய்யறது அது ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை. மத்ததுக்கு என்ன யாரும் எஸ் சொல்ல போறதும் இல்ல, எஸ் எனக்கு ஆமா அட்வைஸ் பண்றதும் இல்ல. ஆனா எஸ் என்னுடைய வேலை என்ன, இது கட்டுப்பாடான வாழ்க்கை. எஸ் இதுல என்னன்னா கட்டுப்பாடு என்பது ரெகுலேஷன்ஸ். ஓகே சமய கட்டுப்பாடுகள் மாதிரி ரெகுலேஷன்ஸ் அது ஆக்சுவலி இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற அந்த கோட்பாடுகளோடு வாழ்பவர்கள் கட்டுப்பாடோடு இருக்கக்கூடியவங்கன்னு அர்த்தம். ஆனா ஒருவர் அந்த கட்டுப்பாடோடு செயல்பட்டால் பக்குவமான நிலைக்கு செல்லும் பொழுது அவர்கள் வீடு பேறு அல்லது விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கிறார்கள். ஆனால் அதே நம்ம கட்டுப்பாடற்ற நிலையிலிருந்து நாம் செயல்பட்டோம் என்றால் அந்த ஜீவன் அடையக்கூடிய நிலை எதுனாக்கா அதாவது கட்டுண்ட நிலையை அடைகின்றான். அப்படின்னா மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய நிலை. ரஜோகுணம் எடுத்துக்கோங்க, தாமசி குணம் எடுத்துக்கோங்க, அவங்க எப்பவுமே மீண்டும் பிறவி எடுப்பாங்க. சத்வ குணத்துல இருக்கக்கூடியவங்க சுத்த சத்வ நிலை அடையாத வரைக்குமே அவங்களும் மீண்டும் பிறவி இன்னொரு வாட்டி பிறப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எதுலையுமே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது. எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலே கட்டுண்ட நிலைதான். எதிர்பார்ப்பற்ற நிலையிலிருந்து செயல்படும் போது நமக்கு விடுதலைக்கான மார்க்கம் என்பது கிடைக்கும். ஸோ நம்ம எதை ஃபாலோ பண்றதுனுடைய அவுட்கம் தான் நம்முடைய இந்த ஜீவனுடைய நிலை தான் கட்டுண்ட அல்லது விடுதலை என்பது. ஆனா அந்த ஜீவன் கட்டுண்ட அல்லது விடுதலை எனக்கூடிய மார்க்கத்துக்கு செல்லணும்னா அது செய்யக்கூடிய செயல்கள் கட்டுப்பாடற்ற செயல்களா இல்லை கட்டுப்பாடோடு செய்யக்கூடிய செயல்களா என்பதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஆக்ஷன்ஸ் பெர்ஃபார்ம்ட் இஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை கண்ட்ரோல் பண்றது, அதாவது கட்டுண்ட நிலை, அடுத்து கட்டுப்பாடற்ற நிலை. ஓகே இது ஒரு செயல்படக்கூடிய விதம் கட்டுப்பாடற்ற நிலை, அதாவது கட்டுப்பாடோடு செய்யக்கூடிய நிலை. ஆனா இதனுடைய விளைவுகள் நம்ம ஒன்று விடுதலையோ அல்லது இல்லைன்னா கட்டுண்ட நிலையோ நாம் அடைகின்றோம். புரிஞ்சுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு இது ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम हरे राम राम